வெல்கம் டு அக்ஷயம் சேனல். நம்ம அக்ஷய சேனல் இன்றைக்கி பார்க்க போகிறது ஓமப்பொடி. இது ரொம்ப சுவையானது, செய்வதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ தேங்க்ஸ்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து நேயர்களுக்கும் நன்றிம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஃபுல் வீடியோவும் வாட்ச் பண்ணுங்கள். தேங்க். இப்போ நம்ம செய்ய போகிறது ஓமப்பொடி. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கும். சுலபமாக ஈஸியாக செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கடலை மாவு 1 கப்பு, அரிசி மாவு 1/4 கப்பு, மிளகாத்தூள் இது பதில் ஆக்கி வச்சுக்கலாம். ஓமத்தை வாங்கி பொடி நுணுக்கி பவுட்ரு ஆக்கி வச்சுக்கலாம். இது வனஸ்பதி ஆயில் பொரிச்சு எடுக்க, சால்ட்டு. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடலை மாவை சலிச்சு எடுத்துப்போம். அரிசி மாவு போட்டுப்போம். சலிச்சு எடுத்தாச்சு. 2 ஸ்பூன் போட்டுக்கோம். மிளகாத்தூள், சால்ட்டு, கொஞ்சோண்டு வனஸ்பதி, நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா கலந்து விட்டுப்போம். லேசாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுப்போம். கலைஞ்சி கெட்டியாக எடுத்துருவோம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டோம். நல்லா இதுமாரி கொஞ்சம் தொய்வாக இருந்தால் தான் நம்ம உள்ளே போட்டு புளியறதுக்கு நல்லா வரும். இதேமாரி முறுக்கு அச்சு எடுத்துக்கிட்டு இதேமாரி அச்சியாக எடுத்து போட்டுப்போம். பொடி பொடியாக இருக்கிற அச்சியை இதுக்குள்ளே வச்சு தான் நம்ம புளிய போகிறோம். அதுக்குள்ளே ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம். கடாய் வச்சுட்டோம். ஆயில் ஊற்றுறோம். எடுத்துருவோம். கருவேப்பிலையை மேலே போடுறதுக்கு வாசமாக இருக்கும். ஆயில் சூடு வந்துடுச்சு. இப்போ நம்ம புளிவோம். ரெடி ஆயிடுச்சு. 7 நிமிஷம்தான். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் நேரம் தான் ஆச்சு, ரொம்ப டைம் ஆகலை. ஈஸியாக சீக்கிரமே செய்யலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், வயசானவங்களுக்கும் பிடிக்கும். நல்லா பொறுமையாக சாப்பிட்றதுக்கு ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் பதில் இது கொடுக்கலாம். இது மழை நேரத்தில் கூட நம்ம ஸ்நாக்ஸ்க்கு பதில் சாப்பிட்லாம். நல்லா ஈவினிங் டிஃபன் மாதிரி. இதுவும் தீபாவளி ஸ்பெஷல். முதல்ல ஸ்வீட்டு, இது காரம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் அக்ஷயம் சேனல். ரசித்து ருசிப்போம்.